வெல்கம் பேக் டு another வீடியோ. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து இப்போ இங்கே போகிறோம். எதுக்கு? நம்ம காருக்கு தான். ஓகேங்களா? நான் இதை பற்றி உங்களுக்கு விவரமாக எல்லாமே சொல்லிட்டு போகிறேன். இந்த காருக்கு வந்து பார்த்திங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வாங்கி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் தான் நம்ம ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ வந்து இதுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு தான் பாண்டிச்சேரி போய்ட்டுருக்கோம். ஏன்னா வந்து இது பாண்டிச்சேரி வண்டி நம்பர் காமிக்கிறேன். பாண்டிச்சேரி வண்டி தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் போய்ட்டுருக்கோம். எல்லா ப்ரொசீஜர் காமிக்கிறேன் உங்களுக்கு. டோட்டலாக என்ன இது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம், கொஞ்சம் ஷாக்கப் சார் வேலை இதெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு. பலாப்பழம் வாங்குறதுக்கு நிப்பாட்டணும் தெரியுங்களா? டோல்கேட்டு தாண்டி உளுந்தூர்பேட்டை டோல்கேட் சீசனே கிடையாது. பட் ஆனால் பரவாயில்ல, அப்பயும் பலாப்பழம் இருக்குது. 1/2 கிலோ 100 ரூபா வாங்க. சரி, வாங்கியாச்சு. அப்படியே நாங்கள் போகிறோம்ல, ஒரு நம்ம ஃப்ரெண்டு தான், நம்ம சொந்தக்காரன்னு வச்சுக்கலாம். அவர் தான் வண்டி ஓட்ட போகிறாரு. நம்ம உட்காந்து வரோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருக்கிறதுனால நான் வண்டி ஓட்டலை. ஸோ வாங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். வந்தவே இதுதான் நம்ம வண்டி. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம இன்னும் வீடியோ போடல. இது நான் ஏற்கனவே வாங்கி வச்ச வண்டி. பட் ஆனால் பேர் மாற்றலைங்க. 5 வருஷம் முடிய போகுது. அதனால் வந்து இந்த வண்டிக்கு பாய் வண்டி ஓட்டுறாரு. பாருங்க, ஹெட்ஃபோன்லாம் மாட்டிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு. ஓகேங்களா? இவர் நம்ம நண்பர் ப்ளஸ் சொந்தக்காரரு எல்லாமே. ஓகேவா? ஏன்னா இவர் நம்ம வீட்டுக்கிட்டே தான் இருக்கார். ஸோ அதனால தான் பாருங்கள், நம்ம இதான் ஃபோர்டு வண்டி தான் இது. ஓகே, ஃபோர்டு ஃபியஸ்டா. இதுக்கு என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து 2 ஷாக் அப்சரும் ப்ளஸ் வண்டி பேர் மாற்றணும். இந்த இப்போ வேலைக்காக தான் நம்ம இப்போ வந்தவே போயிட்டுருக்கோம் பாண்டிச்சேரிக்கு. சரி, பாய் வண்டி ஓட்டிட்டுக்காரு. எனக்குமே கொஞ்சம் பேக் பெயின் இருக்கிறதுனால அவர் ஓட்டிக்கிறேன் அப்படின்னாரு. சரி, அதனால தான். சரி வாங்க போகலாம். போயிட்டு உங்களுக்கு எல்லா ப்ரொசீஜர் 1 by 1 உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் ரொம்ப பிரச்சனைங்க இங்கெல்லாம். நம்ம சவுதியாக பரவாயில்ல போல் இருக்குது. ஒரு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது போகிறது நார்மலாக அப்சர் ஓப்பன் பண்ணிடுறோம். பட் ஆனால் இங்கே அந்த மாதிரி சிஸ்டமே கிடையாது. நேராக போகணும், பேப்பர் ஒர்க்லாம் பண்ணணும். உங்களுக்கு தெரியுமே, இது பைபாஸில் போயிட்டுருக்கோம். சென்னை பைபாஸில் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குல்ல? வேறு லெவல். சரி வாங்கப்பா. பாயெலாம் கோவப்பட்டார். ஓட்டக்கெலாம் பயங்கரமாக பண்ணுறாரு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 100ல் போயிட்டுருக்கோம். வாங்கினாங்க அங்கே வந்து 100 ரூபா வந்து 1/2 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா. எதுக்கடா சாஞ்சி போயிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கோ. இதை ஒட்டணுங்க. இதை ஒட்டாமல் இருக்கேன். ஏன்னா இந்த வண்டி வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணவே இல்லை அதிகமாக. ஏன்னா இது நம்ம ஃபஸ்ட்டே வாங்கினது, ரொம்ப முன்னே வாங்கிட்டோம் நம்ம. ஓகே, அதனால் நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நானே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறேன். ஏன்னா தம்பி இருக்கும்போது வாங்கினது தான் இது. அதனால் கொஞ்சம் ஷாக் அப்சர் வேலைலாம் கொஞ்சம் வீக் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2008 மாடலு. ஸோ அதனால் ஷாக் அப்சர் கொஞ்சம் வீக் ஆகிடுச்சுனால தான் நம்ம வந்து இப்போ புதுசோ இல்லை அதே ரீமேக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம். நம்ம போயிட்டுருக்கிறது சென்னை ஹைவே. பட் ஆனால் நம்ம கட் பண்ணணும், பாண்டிச்சேரிக்கு கட் பண்ணணும். பாண்டிச்சேரி அதர் ஸ்டேட்டுங்க. ஆனால் பட் எங்கள் ஊர்லேருந்து 100 கிலோமீட்டர் தான். ரொம்ப தூரம்லாம் கிடையாது. 100 கிலோமீட்டர் தான். ஒரு 1.5 ஹவரில் போயிடுவோம் நாங்கள். ஸோ வாங்க போகிறோம். 1 by 1 உங்களுக்கு ப்ரொசஸ் காட்டுறேன் எல்லாமே. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கடலூர் ரோட்டில் கட் பண்ணிட்டாங்க. நம்ம சென்னை பைபாஸ்லேருந்து கட் பண்ணி நம்ம இது இப்போ போகிற கடலூர் ரோடு இது. ஸோ பாண்டிச்சேரி இதிலே ரோட்டில் தான் நம்மளுக்கு இங்கேருந்து சம்திங் 40 கிலோமீட்டர் போகும். பாய் 35. ஆமாம், 35 43 கடலூர் வருது. நம்ம வந்து 45 பண்ருட்டி. ஃபஸ்ட்டு பண்ருட்டி கடலூர், அப்புறம் பாண்டிச்சேரியா? அப்போ 45 கிலோமீட்டர் வரும். 45 கிலோமீட்டர் வருமா? பாண்டிச்சேரி ரோட்டு 50 சில்லரை வருமா? ஓகேங்க, இன்னும் 50 சில்லரை பாக்கி இருக்குது. ஸோ நம்ம விழுப்புரம் வழியாகவும் போயிருக்கலாம். பட் ஆனால் விழுப்புரம் வழியாக நாங்கள் போகல, கொஞ்சம் ரோடு சரியில்லைன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 way தான். அவ்வளோதாங்க. இதுமாதிரி தெரியும், நம்ம ஊர்னா என்னன்னு தெரியும்ல. பஸ்ஸு பின்னாடியே போக வேண்டியது தான். இப்படியே கொஞ்சம் கஷ்டம் தாங்க இனிமேல் ஓவர்டேக் பண்ணி எல்லாம் போகிறதெல்லாம். ஸோ ஓகே, போகலாம். இதுவும் எங்கள் கள்ளக்குறிச்சி வண்டி தாங்க. ஏகேடி வந்து தெரிதா? எங்கள் ஊர் வண்டி தான் இது. முன்னாடி போயிட்டுருக்கு. ஏகேடி ஸ்கூல் வந்து ரொம்ப பெரிய ஸ்கூல் கள்ளக்குறிச்சியில். ஸோ அந்த ஸ்கூலோட வண்டி தான் இதுவும். மத்தல ரூட்டில் ஓடுற வண்டி இதெல்லாம். TN 32 தெரியுதுங்களா? TN 32 கள்ளக்குறிச்சி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டரில் ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இன்னும் 25 கிலோமீட்டர் பாக்கி இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், கிராமம் தான். கிராமத்துக்குள்ளேயே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஓகேவா? நம்ம ஊர்கிட்ட கவர்மெண்ட் பஸ்ஸு. ஓகே, சரிங்க. நம்ம ஊர்லேருந்து வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ கம்மியாக தான் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அந்த அளவுக்கு விலாக்லாம் போடல. ஓகேங்களா? சிம்பிளாக தான் போடுவாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நம்ம ஊரையும் சரி வேறு ஊரையும் சரி. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு எல்லாமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன் வாங்க அதையும். ஸோ ஓகே, ஏன்னா வேகமாக போக முடியலங்க, எல்லாம் 1 way இருக்குது. இருந்தாலும் ரோடு கொஞ்சம் போட்டாங்க, அதனால இப்படி இருக்குது. இல்லைன்னா வந்து ஒரு 4 வருஷம் முன்னெல்லாம் கம்மியாக இருந்துச்சுல்ல. 4 வருஷம் முன்னெல்லாம் ரோடெலாம் சரியில்லைங்க. ரொம்ப ஸ்லோவாக போகணும், கொண்டு முடியுமா இருக்கும். இப்போ ஆனால் நல்லா இருக்குது. ஓகே, பாய் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. பாய் பற்றி நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன். ஓகே, போகலாம் பாருங்க. அப்படியே ரோட்டை ரசிச்சுட்டு வாங்க. நம்ம ஊர்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா கடலூர், பண்ருட்டி கடலூர் ரோடு. இப்போ பண்ருட்டி தான் வரப்போகிறோம். நம்ம பண்ருட்டி கிட்டத்தட்ட நெருக்கிட்டோம். கடலூர், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி அதர் ஸ்டேட் தான் நம்ம ஊர்லேருந்து. ஆனால் நான் வண்டி எடுத்துருக்கேன். எதுக்காக இப்போ பாண்டிச்சேரி போகிறேன்னா, நான் வண்டி எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி.
ஸோ பாண்டிச்சேரி வண்டி வந்து நம்ம தமிழ்நாட்டில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டுறாங்க. அதனால தான் நான் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா பாண்டிச்சேரி போயிட்டுருக்கேன். பண்ருட்டி வந்துட்டோங்க. ஓகே, பண்ருட்டியில் தான் இருக்கோம். நம்ம இப்போ வந்துடுவோம்னு நினச்சோம், வந்துட்டோம். ரொம்ப சின்ன ஊராக இருக்குது பாய், ஊர் உள்ளே இருக்குது போல இருக்குது. ஓகே சரிங்க, போகலாம். இது ஏதோ மண்டபம். பண்ருட்டி சிட்டிக்குள்ளே இப்போ என்ட்ரு ஆகிட்டோங்க. தெரியுதா, என்ட்ரு ஆனது தெரியுது. ஐயா டிராக்டர் வழியே விட மாட்டுறாரு. ஓகே, நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கும் ஒதுங்கிறதுக்கு வழி இல்லை. ஒரு கடைசி வரைக்கும் நம்ம சிட்டிக்குள்ளே இப்படி தான் போய் ஆகணும். ஓகே, இருந்தால் பார்த்தாலே தெரியும் சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். இன்னும் பஸ் ஸ்டாண்ட் வரல, சிட்டிக்குள்ளே இருக்கும். ஆனால் சிட்டி இன்னும் இல்லை, முன்னாடி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. இதெல்லாம் கார் ஸ்டாண்டுங்க. சிட்டி தாண்டி போயிட்டுருக்கோம். அந்த சிட்டி பின்னாடி போயிடுச்சு, அவ்வளோதான். ஓகேவா, இப்போ அடுத்த ஊர் பார்த்தீங்கன்னா கடலூர் தாண்டி அதுக்கப்புறம் தான் பாண்டிச்சேரி வந்து இப்போ டோட்டலாகவே 46 கிலோமீட்டர் இன்னும் இருக்குதுங்க. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் ட்ராவல் இருக்குது நம்மளுக்கு. ரோடு சரியில்லாதனால, இல்லைன்னா 47 கிலோமீட்டர் தெரியும்ல, சவுதியிலலாம் ரொம்ப கம்மி தான். ஓகே, போகலாம். பெட்ரோல் வேறு போடணும். பெட்ரோல் ஏன் போடாமல் போயிட்டுருக்காங்கன்னா பாண்டிச்சேரியில் கம்மி. பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாடுக்கும் 10 ரூபா டிஃப்ரென்ஸுங்க. சரி, அதனால் டீசல் அதனால் வந்து நம்ம அங்கே போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். டீசல் ரேட்டும் காமிக்கிறேன் இங்கே பாண்டிச்சேரியில் என்ன ரேட்டுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து என்ன ஒரு தாண்டுவோம், பண்ருட்டிலாம் தாண்டி ஒரு கிராமத்துக்குள்ளே நம்ம இங்கே டிராஃபிக் இருக்காதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம இந்த ரோடை சாய்ஸ் பண்ணோம். எவ்வளோ நாளாக வயலெலாம் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு செம்மையாக இருக்குங்க. சவுதியில் இதெல்லாம் பார்க்காம இங்கே வந்து பார்த்தா வேறு வைப்புங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. தென்னை மரம் சென்டரில் நம்ம வண்டி போகிறது, அந்த வாசனையே சூப்பராக இருக்குது. ஓகே, வாங்க போகலாம். நேராக இப்போ பாண்டிச்சேரியில் போய் மீட் பண்ணுவோம் உங்களை. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த ரோடு எல்லாம் பாருங்கள், சவுக்கு மரம். இது என்ன பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம்னு சொல்கிறாரு பாய். ஃபுல்லாக அவ்வளோ பெருசு இருக்குண்ணே. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பாதி வருஷம் அங்கே போயிடுச்சு. இன்னமும் கிராமத்துக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஓகே, பைபாஸ் ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் பைபாஸ்? இது வாழை மரங்கள், வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க. இப்போ தான் சின்னதாக இருக்குது எல்லாமே. இன்னும் வாழைத்தோப்பு எல்லாம் சின்ன கிராமம் தாங்க. சவுதியில் அவ்வளோ பெரிய ரோடெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து சின்ன ரோடாக இருக்குதுங்க, ஆனால் அழகாக இருக்குதுங்கன்னா. பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம், தெரியுதுங்களா? புதுச்சேரி அவ்வளோதான், உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாண்டிச்சேரியோட என்ட்ரன்ஸ் தான். போலீஸ்காரங்களாம் நிற்கிறாங்க. போவோம் ஒரு வழியாக. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு டீசல் போடணும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே போகிறது எல்லாமே பாண்டிச்சேரி தான். ஓகே, அவ்வளோதான். என்ட்ரன்ஸ் ஆகிருக்கும், ஊர் வந்துட்டோம். இல்லை பாய், பாண்டிச்சேரி தானே இது? அவ்வளோதான், இதுக்கு மேலே பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸ் தான். ஆனால் எல்லாமே தமிழ்நாடு மட்டும் தாங்க இருக்குது. எல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க, ஆனால் என்னன்னு தெரியல. பட் எல்லாமே தமிழ் தான் பேசுகிறாங்க. எல்லாமே ஒரே தாங்க. கவர்மெண்ட் எல்லாம் ஒன்று தான். இது கவர்மெண்ட் தனியாக பிரான்ச் நாடு சேர்ந்தது அப்படின்றாங்க. ஆமாம், ஸ்டேட்டை பிரித்து வச்சுருக்காங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழ் தான் பேசுகிறாங்க. தமிழ் தான் எல்லாம், டோட்டலாகவே எல்லாம் இது தான். ஸோ ஓகே, பார்க்கலாம் வாங்க. போயிட்டு இதுக்குள்ளே போயிட்டு நம்ம வண்டி வேறு ஷாக் அப்சர் வேலை செய்யணும், ப்ளஸ் வண்டி பேர் மாற்றணும். டக்குன்னு வந்த வேலையை முடிப்போம். ஏன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸ் ஆகிடுச்சு. இது எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் தான். இங்கே தெரியுதா வண்டி எல்லாமே, டோட்டலாக எல்லாமே வண்டிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணுறது தான். உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட்டாக இருந்தாலும் சரி, சன்ஃபிலிம் ஓட்டுறதும் சரி, இது பாருங்கள் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்டி ஆஃபீஸ் நம்ம போகிறோம். ஆர்டி ஆஃபீஸ் போயிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபரோட நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இவங்கள்ட்ட வரணும். சன்கிளாஸ் ஓட்டும் ஏன்னா வருங்க, இல்லை ஏசி ஓடிட்டுருக்கு. பட் ஆனால் ரொம்ப ஒரு கூலிங் கிடைக்க மாட்டுது வண்டியில். சன்கிளாஸ் ஒட்டியே ஆகணும், ஏன்னா ஏசி நல்லா தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டி ஆஃபீஸ் போவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு. ஒரு வழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி ஆர்டி ஆஃபீஸில் இருக்கோம். தெரியுதுங்களா? பின்னாடி இந்த டேபிளுக்கு இங்கெல்லாம் இப்படி தான் உங்களுக்கு தெரியும் இல்லை, ஏஜென்ட். நம்ம உள்ளே வந்து ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சோம். பாண்டிச்சேரி வண்டி வாங்கினதுனால நம்மளுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, நார்மலாக இப்போ நம்ம தமிழ்நாடு வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா 2000 ரூபாயில் வேலை முடிச்சிடும். பட் எனக்கு இப்போ எவ்வளோ செலவு தெரியுமா உங்களுக்கு? வித் இன்சூரன்ஸோட எனக்கு 12,500 வந்துருச்சு. நம்மளுக்கு கார் சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டோம். பட் ஆனால் செலவு இங்கே எகிரிடுங்க. ஓகேவா? ஸோ வாங்கியாச்சு, நம்ம வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அவர் ஏதோ ஒரு ஃபார்ம் பத்தலன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வாங்கிட்டு வந்தார்னா நம்ம கையெழுத்து போட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். 12,500 வித் எப்படி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அதில் வந்து 4,500 இன்சூரன்ஸ் வந்துடுது. அப்புறம் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர். பட் நான் எல்ஐசி இங்கே வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற மாதிரி ஒரு அட்ரஸ் வந்து இது பண்ணணும் அப்படின்னு நாங்கள் எல்ஐசி ஒன்று போடணும். இதுக்கு எல்லாமே சேர்த்து தான். இல்லைனா ஒரு காமனாக ஒரு காருக்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு 2,000 ரூபா தான். நம்ம ஊராக இருந்தாலும் சரி, இங்கே பாண்டிச்சேரியாக இருந்தாலும் சரி 2,000 தான் வாங்குவாங்க. பட் ஆனால் எனக்கு 12,500 செலவு வருது. அதில் இன்சூரன்ஸ் கழிச்சிங்க. இன்சூரன்ஸ் எங்கே இருந்தாலும் காசு தான். பட் எனக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு எவ்வளோ திரும்ப வருது? இப்போ இங்கே பார்த்தா 7,000 வருதுங்க. ஓகே, பாயும் வெயிட் பண்ணுறாரு, பசிக்குது எல்லாத்துக்கும். அவர் ஏதோ ஒரு ஃபார்ம் பத்தலன்னு சொல்லிட்டு ஃபார்ம் எடுக்க போயிருக்காரு. எடுத்து வந்தாருன்னு நம்ம கையெழுத்து போட்டு நம்ம கிளம்பிடலாம். வண்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்படியே பக்கத்துலேயே ஷாக் அப்சர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பேசி வச்சாச்சு. அப்படியே எடுத்துகிட்டு போய் வண்டி ஷாக் அப்சர் சேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, நம்ம வண்டி வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சுங்க. வண்டி பேர் மாற்றுறதுக்கு கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு
ஷாக் அப்சர் மாற்றத்துக்கு அங்கே விட்டாச்சு. பழைய ஷாக் அப்சர் தாங்க, செகண்ட் ஹேண்டே கிடைக்குது. அப்படியே நம்மளது வந்து ரீப்ளேஸ் பண்ணி அதை தராங்க. ஸோ நம்ம அதை பேசியே வண்டியை விட்டாச்சு. புல்லட் நம்ம போயிட்டுருக்கோம், இங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஹோட்டல் இருந்துச்சுன்னா போயிட்டு சாப்பிட்டுட்டு வருவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது வரைக்கும் போய் சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போகிறேன். ஓகேவா, இது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையும் இல்லை. அவ்வளோதான், நம்ம வந்து கிளம்ப வேண்டிய வண்டிக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஷாக் அப்சர் வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தால இங்கே பாருங்கள். சரிதா, ஷாக் அப்சர் வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. முடிஞ்சிச்சு, அவ்வளோ ஃபிட்டிங் நடந்துட்டு இருக்குது நம்ம வண்டிக்கு. இந்தாண்டு பக்கம் இவர் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃபிலிம் ஓட்டிகிட்டு இருக்காரு. சன்ஃபிலிமோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 தாங்க. ரொம்ப ப்ரைஸ் இல்லை தான். ஓகேவா, 1500 தான். அதே மாதிரி ஷாக் அப்சர் வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா வந்துருச்சுங்க. ஏன்னா செகண்ட் ஹேண்ட் போட்டு செகண்ட் ஹேண்ட் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி தான் நம்ம பழசை போட்டுட்டு பழசை வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ சன்ஃபிலிம் ஓட்டிட்டு நம்ம அடுத்தது வந்து நம்ம சின்ன சின்ன வேலை இருக்குது, எல்லாத்தையும் முடிக்கணுங்க. வந்தோம், ஆர்டி ஆஃபீஸ் வேலை முடிஞ்சிச்சு. அது 12500 ஆகிடுச்சிங்க. ஓகேவா, அப்புறமா இப்போ டயர் ஃபிட்டிங் பண்ணுறாங்க, இது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் ஓட்டணும். கொஞ்சம் சின்ன வேலை ஏதாச்சும் பர்ஃப்யூம் அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, வண்டி ரெடி ஆகிடும் பக்காவாக. அதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லைங்க. இது வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா. நம்ம வண்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். உள்ளே தெரிஞ்சுங்களா, இன்டீரியரில் வெள்ளை பல்ப் போட்டு வச்சுருக்கீங்களா, ஒயிட் பில் இப்போ மஞ்சள் வரும். நான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். இன்டீரியரில் போட்டோம். கண்ணாடி ஃபுல்லாகவே எல்லாமே பிளாக் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. ஓகே, அவ்வளோதாங்க. மற்றபடி வேலை முடிஞ்சுக்கிடுச்சு. ஷாக் அப்சரும் மாற்றியாச்சு. அதில் காட்ட முடியாது நம்மளால் உள்ள. ஓகே, நம்ம போவோம். நேராக போயிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோவை நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா, ஒரு கடைக்கு போகணும், அதோட வீடியோ எண்ட் பண்ணுவோம். ஸோ பார்ப்போம். நான் ஒரு மணி நேரம் வீடியோ ஷூட் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா, ஈவினிங் மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி 10 ஆயிருக்கும்ல, மணி 10 ஆக போகுது. ஓகேங்களா, இன்னும் சாப்பிடல. நாங்கள் வேறு போயிட்டு எங்கள் வீட்டுக்கிட்டே போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி டியூட்டி. அவ்வளோதான், இன்றைக்கி பெண்டு நிமிர்ந்துருச்சு. இன்றைக்கி ரொம்ப டியூட்டி. போகலாம், வீட்டுக்கு போயிட்டு இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். பாய்.